ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கேரளா லாட்ரியோட ட்ரிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏபி அந்த ட்ரிக்கு ஏயில் பியில் தான் நான் கொடுக்குற நம்பர் வரும். அதுக்கு நீங்கள் ஒரு கால்குலேட்டரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் காட்டுறேன். இதுதான் அந்த கால்குலேட்டர். ஃபார்முலா என்னென்னா ஸ்கொயர் ரூட் 1994 இ போட்டுட்டு இன்றைக்கி உங்களுக்கு ரிசல்ட்டில் நீங்கள் வின்னிங் நம்பர் வேணும்னா நேற்றோட ரிசல்ட்டு பார்க்கணும். நேற்று 6 நம்பர் இருக்குது. ஃப்ரண்ட்டு 3 நம்பர் 839 மறுபடியும் நீங்கள் ஃபார்முலா போடணும். பை இ 1 2 3 இது தாங்க ஃபார்முலா. புள்ளிக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் உள்ள ஒரு 3 நம்பர் 780ன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் உங்களுக்கு ஒரு ஏபியோட ஃபார்முலா. இது எப்படி ப்ளே பண்ணணும்னா A 780 B 780 இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ளே பண்ணணும். அடுத்த நாள் என்ன ரிசல்ட் அடிச்சிருக்கான்னா 048 ரிசல்ட்டு. நீங்களே பாருங்கள். 048 நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ஏ போர்டு பாஸு. நான் என்ன சொல்லியிருக்கேன் ட்ரிக்கில், ஏ இல்லைன்னா பி. நம்ம அந்த ட்ரிக்கே இது தான். எத்தனை நாள் பாஸ் ஆகுது எத்தனை நாள் ஃபெயில் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். அடுத்த நாள் நீங்கள் பார்க்கணுன்னா 743 பார்க்கணும். 743 நீங்கள் இப்போ ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே என்ன வந்திருக்கு, புள்ளிக்கு முன்னாடி 3 நம்பருமே எடுத்துக்கணும். 3 நம்பர்னால் இப்போ என்ன இருக்குது, 03 தான் இருக்குது. ஏ 30 பி 30. அடுத்த நாள் என்ன ரிசல்ட் அடிச்சிருக்கான்னா 102 தான் வந்திருக்கு. நீங்கள் அப்படியே பாருங்கள். 102 அப்போது பி போர்டு பாஸு. இப்போ அடுத்த நாள் நீங்கள் பார்க்கணுன்னா 131 பார்க்கணும். 131 புள்ளிக்கு அப்புறம் வர 3 நம்பர் 390. நீங்கள் ட்ரை பண்ணால் 390 எப்படி, ஏ 390 பி 390. ரிசல்ட் என்ன வந்திருக்கு, 364. இங்கே பாருங்கள் ரிசல்ட்டு 364. அப்போ ஏ போர்டு பாஸ். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா ட்ரிக்குமே பார்க்கணும். 1 2 3 நாள் ஃபெயில் ஆகும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு இந்த ட்ரிக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ 364க்கு அடுத்த நாள் நம்ம பார்க்கணுன்னா 532. இங்கே என்ன வந்துருக்கு, 683. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா 3ஆம் நம்பரு பி போர்டு பாஸு. இப்போ 435 60 தான் வந்திருக்கு. 60 நீங்கள் ப்ளே பண்ணால் அன்றைக்கி ரிசல்ட்டு 004. ஏபி ரெண்டுமே பாஸ் தான். அடுத்த நாள் நீங்கள் பார்க்கணுன்னா 596 67 தான் வந்திருக்கு. ரிசல்ட்டு பாருங்கள் 626. அப்போ உங்களுக்கு ஏ தான். நான் இந்த ட்ரிக்கு ஏபி தான், சி போர்டு கிடையாது, ஏபி தான். அப்புறம் 948 081 ரிசல்ட்டு பாருங்கள் 095. அப்போ ஏ போர்டு பாஸ். அப்போ அடுத்த நாள் பார்க்கணுன்னா 302 395. அன்னைக்கு இது ஃபெயில் தான், பவரில் வந்திருக்கு. இது ஃபெயிலு, ஒரு ஃபெயில் ஆயிருக்கு. இப்போ அடுத்த நாள் பார்க்கணுன்னா 864 289. இங்கே பாருங்கள் 8ஆம் நம்பரு பி போர்டு பாஸ். 9 வந்திருக்கு. ஆனால் சி போர்டு வந்திருக்கு. ஆனால் சி போர்டு நமக்கு கணக்கு கிடையாது, ஏபி தான்.
இப்போ நீங்கள் 905 பார்க்கணும். 905 045 045க்கு பவர் தான் வந்திருக்கு. இதுவும் ஃபெயில் தான், 2 நாள் ஃபெயில் ஆகிருக்கு. இப்போ 690 863 863க்கு 3ஆம் நம்பர் பி போர்டு பாஸு. இப்போ 482 64 தான் வந்திருக்கு. 62 2ஆம் நம்பர் வந்து பி போர்டு பாஸு. 695 56 தான் வந்திருக்கு. 6 ஏ போர்டு பாஸு. இந்த ட்ரிக்கு எந்த அளவுக்கு யூஸாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடி நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு எடுத்து இந்த ட்ரிக்கை காட்டுறேன். இந்த மாதிரி எந்த ஒரு ட்ரிக்கும் வந்ததில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 810 பார்க்கணும். 810 709 வந்திருக்கு. 709 அப்போ 0 பாஸ். இப்போ 772 374 அப்போ ஏ போர்டு பாஸ். இப்போ 556 052 இங்கே என்ன வந்திருக்கு? 052. இது நம்மளுக்கு ஃபெயில் தான். இது ஃபெயிலு. இப்போ அடுத்த நாள் 278 026 ஏபி ரெண்டுமே பாஸ் தான். ஏ அண்டு பி 26 665 35 தான் வந்திருக்கு. 35 இது நம்மளுக்கு ஃபெயில் தான். 588 54 தான் வந்திருக்கு. 54 இதுவும் நம்மளுக்கு ஃபெயில் தான் வந்திருக்கு. ஒரு 3-4 நாள் ஃபெயில் ஆகிருக்கு, இல்லைன்னு சொல்ல. ட்ரிக்கு நல்ல யூஸாக இருக்குது. 627 019 01 ஏ அண்டு பி ரெண்டுமே பாஸ் தான். 2 நாள் ஃபெயில் ஆனதுக்கு ஒரே நாளில் உங்களுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. 958 485 8ஆம் நம்பர் ஏ போர்டு. 507 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 173 ஏ அண்டு பி எந்த மாதிரி ப்ளே பண்ணால் இப்போ நான் உங்களுக்கு எழுதி காட்டுறேன் பாருங்கள். ஏ 173 பி 173. இன்றைக்கி ஏபிக்கு இதுதான் என்னோடய கால்குலேட்டர் கெஸ்ஸிங்கில் வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ ஃபார்முலாவில் இத்தனை பாஸ் ஆகிருக்கு. மினிமம் ஒரு 17 பாஸ் ஆகிருக்கும். நீங்களே உங்கள் கால்குலேட்டரில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரிக்கு யாராலையும் எடுத்து தர முடியாது. நம்ம சேனலில் மட்டும்தான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு போட்டிருக்கேன். யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வந்தால் அப்போ தான் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஆல் த பெஸ்ட்.